ஏய் ஜாக்வின், நான் நேற்று வீட்டின் படம் பார்த்தேன்டி. படம் சூப்பரா இருந்துச்சு. ஏய் ஆமாவாடி, ஏன் அது லெட்ரு யார் எதுலயோ ஒரு பிரைம் இல்லைன்னா நெட்ஃபிளிக்ஸ்ல இருக்கு, போய் பாரு. சரி ஓகேடி, நான் போய் வேட்டின்னு போய் பார்க்குறேன். அது சூப்பரா இருக்கும் மோடி. ஏய் சூப்பரா இருக்கா படம். பசங்களா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பசங்களா என்ன பண்ணுங்க, நான் உங்ககிட்ட முக்கியமா சொல்லுறேன். ஆட்டக்கரையரே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் போய் அதை மட்டும் சொல்லிட்டு வரேன். ஓகேயா? ஓகேம்மா, போய் டக்குன்னு போய் சொல்லிட்டு வா, எனக்கு வர நிறைய வேலை எடுக்குது. ஓகேண்ணா. ஏய் இதை பாருங்க, நான் புதுசாக வாஷிங் மிஷின் வாங்க போகிறேன். ஓகேயா பசங்களா? ஓகேயா? நான் எடுத்துகிட்டு வர வரைக்கும் நீங்கள் வீட்லேயே இருக்கணும். ஓகேயா? எங்கேயோ போக போகிற வெளியே. ஓகேயா? நான் இங்கே பத்திரமா இருக்கணும். நான் சரணா டோஸ் போகிறேன். ஓகே ஆண்டி, நாங்கள் இங்கே பத்திரமா இருப்போம். ஓகே, நான் வண்டி எடுங்க போயிடலாம். அண்ணா சரணா டோஸ் போயிருங்க. ஓகேயா பிரே? ஏய் அங்கே போயிட்டாங்கல்ல. ஏய் ஆமாண்டி, என்னோட அம்மா போயிட்டாங்க. சரி ஓகேடி, இப்போ போர்டு அடியில் இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? வாடி நம்ம இடனே உட்காந்து விளாடலாம். சரி ஓகே, என்னடி விளாடலாம்? ஜான்வரி பிப்ரவரி விளாடுவோம். ஓகே, இப்போ போடு. ஜான்வரியே, பிப்ரவரி, அடுத்து மார்ச், ஏப்ரல், மேவே, ஜூனு, ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர். கம்மி கை கம்மி, கை கம்மி. ஏய் ஜாக்வின், கை கம்மியா அடிக்கிற. என்ன பட்டி இது? உனக்கே தெரியாம நான் அப்படியே ஐயோ பட்டியா, என்னோட கிட்ட தோட்டு போயிட்ட பட்டியா. சே, இவகிட்ட நம்ம தோட்ட போயிட்டோம். என்ன ஆட்டோலும் சீக்கிரமா ஓடிக்கிது. உள்ள பாருடி. இரு நான் போய் பாக்குறேன். உள்ள என்னடி வாஷிங் மிஷின் இவ்வளோ சீக்கிரமா அடிக்குது. ஆட்டக்கரையது, ஏன் இவ்வளோ லேட்டாக வரீங்க? நான் உங்களை டக்குன்னு போகலான்னு சொல்கிறேன், நீ மட்டும் இப்போ பட்டேன் ஏதோ லேட்டாக வந்துன்னே இருக்கிறீங்க. இருங்க கொஞ்ச நேரம் இங்கே நில்லுங்க. நான் வாஷிங் மிஷின் கொஞ்சம் அப்படியே எடுத்துறேன் வெளியே இருந்து. அதுக்கப்புறம் நீங்கள் போய்க்கோங்க. வாஷிங் மிஷின் என்ன இவ்வளோ வெயிட் அடிக்குது? சரி ஓகே ஓகே, ஆட்டக்காரையே போயிருங்க. ஏய் என்ன பண்ணின்னு இருக்கீங்க நீங்கள்? அம்மா, அந்த வாஷிங் மிஷின் தள்ளி வையேன், டக்குன்னு சட்டு புட்டு போடுவோம். அட இரு ஆட்டக்காரையரே. சரி கொஞ்ச நேரம் வெயிட் பண்றேன், டக்குன்னு எல்லாமே பேசி முடிச்சிட்டு போ. அப்படியே நான் கொஞ்சம் இப்படி சைடா போயிடுறேன். ஓகேயா? சரி ஓகே. பசங்களா, நான் வாஷிங் மிஷின் வாங்கிட்டேன். சரி ஓகேயா? ஓகே ஆண்டி, வாஷிங் மிஷின் சூப்பர். வாஷிங் மிஷின் எடுத்து எங்கேயோ வைங்கப்பா. ஓகேயா? இங்கே எதை பாருங்க, ஏன்னா இங்கே பாத்ரூமில் வைக்க முடியாது. பாருங்க எல்லாம் குட்டி பாத்ரூமு. இங்கே வெறும் டாய்லெட் மட்டும் தான் இருக்குது. இங்கே எல்லாம் ஸ்பேஸே பட்டார். ஓகேயா? அதுக்கு நீங்கள் அங்கெல்லாம் போய் வைக்காதீங்க, வேற எங்கேயோ போய் வைங்க. ஓகேயா? வேற எங்கேயோ. ஓகே ஆண்டி, நான் போய் வச்சுறேன். நாங்கள் வைக்கணும்னு எனக்கு தெரியும், நான் வச்சுக்கிறேன். சரி ஓகே, அப்போ எங்கே வைக்கணும்னு தெரியல, அப்படியே வச்சிரு. எனக்கு ஒன்றும் நிறைய வேலை இருக்குது. எங்கடி வைக்கலாம்? நம்மளால எங்கேயுமே வைக்க முடியாதுடி வீடு ஃபுல்லாக, ஏன்னா ஃபுல்லாக ஸ்பேஸ்லாம் அடிச்சிடல. ஆமாம் சரி இரு, நான் போய் வாஷிங் மிஷினை கொஞ்சம் தூக்குறேன். ஐயோ அம்மா, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுடி. ரொம்ப வெயிட்டாக இரு, தூக்கவே இல்லை. அதான் வெயிட்டாவா இரு. நீ அப்படியே கொஞ்சம் கஷ்டப்பட்டு தூக்கி வையே, நான் அப்படியே என்னோட மேலே தூக்கி போட நான் பிடிச்சிக்கிறேன். சரி ஓகே. தூக்கி ஐயா, டக்குன்னு வாடி, டக்குன்னு வாடி, டக்குன்னு வந்து பூடாடி. நான் லேஞ்சுக்கெல்லாம் முடியாது. இரு நான் இப்படி வரேன். டக்குன்னு என்னோட கிட்ட கூட அப்படியே இரு அப்படி கூட பிடிச்சுக்கோடி. ஐயோ சுப்பா, என்னோட முழுக்கு எலும்பே உடஞ்சிரு போல. இப்படியே இருப்போ. ஐயோ என்னாலலாம் வேலை பார்க்க முடியாது. நான் மேலே போய் உட்கார போறேன். நீ நிலைமை இனி பட்டுக்கோ. சொப்பா, நம்மளை தூக்க சொல்லிட்டு எப்படி இருக்கா பாரு. இவ போயிட்டா. சரி ஓகே, எங்கேயுமே வாஷிங் மிஷின் வைக்க முடியாது. இது இங்கே வச்சா கூட கனெக்ஷன் கொடுக்க முடியாது. அங்கே ஸ்பேஸு இருந்தாலும் அது சிட்டிங் ஏரியா. டாய்லெட் ஸ்பேஸே இல்லை. இந்த எதுக்கு இந்த பாத்ரூம் வீடுன்னே தெரியல, எங்கேயுமே வைக்க முடியாது. எனக்கு தெரிஞ்சா வாஷிங் மிஷினை வீட்டை ஓட்டுற தூரமாக வச்சா நல்லா இருக்குமா? தெரியலையே, விடுமான்னு தெரியலையே. ஆண்டி ஆண்டி ஆண்டி, வேற எங்கேயுமே ஸ்பேஸ் இல்லை. நம்ம வேற எங்கேயும் தூரமாக போய் செக் பண்ணுவேன். தூரமாக போய் வாஷிங் மிஷின் இருக்கிறா. எனக்கும் நல்லதாக இருக்கும். சரி ஓகேம்மா, வாஷிங் மிஷின் தூரமாக கூட போய் வை. ஆண்டி எனக்கு அதுக்கு ஆட்டோ அரேஞ்ச்மெண்ட் வேணும் ஆண்டி. ஆட்டோவில் நம்பி அங்கே வச்சுட்டு வரணும்ல. ஓகே ஆண்டி, அதுக்கு நீங்கள் அந்த மணி அங்கிள் கொஞ்சம் கூப்பிடுங்களா? ஓகே ஆண்டி, அப்படியே நல்லாடு, அங்கே போய் வைக்க முடியும் எல்லாமே நல்லபடியா.
ஓகே ஆண்டி, உங்களுக்கு இது சொல்லுங்க ஓகேண்ணா. சரி ஓகேம்மா, நான் மணியை கூப்பிடுறேன் ஓகேயா? வந்து கரெக்டாக வந்துடுவான் 5 மணிக்கு. ஓகே ஆண்டி, சரி உங்களுக்கு ஓகேண்ணா எனக்கு ஓகே. அவர் வந்து கரெக்டாக டைமுக்கு வர சொல்லுங்க. ஓகேம்மா, நான் அவரை கரெக்டான டைமுக்கு வர சொல்லிடுறேன். ஓகே சரி ஓகே ஆண்டி, நான் போய் வெயிட் பண்ணி நின்றுடுறேன். சரி ஓகே, நம்ம அது வரைக்கும் வெயிட் பண்ணி நிற்போம். சரி ஓகே, நம்ம மணிக்கிட்ட போய் இந்த வீட்டுள்ள போய் ஃபோன் பண்ணிட்டு சொல்லுவோம். இங்க தானே என்னமோ ஒரு பொண்ணு வாஷிங் மிஷினை திருப்பி எங்கேயோ எடுத்துட்டு போக சொன்னிச்சு, இன்னும் வரவே இல்லை. அங்கிள் அங்கிள், நானா அங்கிள் அந்த பொண்ணு? நான் வந்து வாஷிங் மிஷின் எடுத்துட்டு வந்துக்கிறேன், அதை எடுத்து உள்ள வைக்கிறோம் ஓகே? நீங்க இங்கே இருங்க, நான் போய் டக்குன்னு போய் வாஷிங் மிஷினை போய் எடுத்துட்டு வரேன் ஓகேயா? இந்த வாஷிங் மிஷினை தூக்குறது தான். ஏ மணி, பாட்டு கூட்டிட்டு போயிடுறா ஓகேயா? சரி ஓகே ஆண்டி, அவர் கரெக்டாக கூட்டிகிட்டு போயிடுவாரு. சரி ஓகே, நம்ம இது நல்லா கொஞ்சம் தள்ளி வைப்போம். சரி ஓகே ஓகே அங்கிள், நான் உள்ளே வந்துட்டு வண்டி இருங்க. என்னம்மா என்ன டோட்டோ? ஓ அந்த டோட்டோமாண்ணா, சில்லி டோட்டோமா? ஓகேம்மா ஓகேம்மா, சில்லி டோட்டோ தானே? கரெக்டாக கூட்டிகிட்டு போயிடும் மணி. இங்கேருந்து அப்படியே போக்கா இருக்கு, நல்லா இருக்குல்ல? சரி ஓகே, உள்ளே வந்துடுவோம். இந்த மாதிரி தலையெல்லாம் வெளியே போகுன்னு சொன்னாங்க. என்ன இந்த மணி அங்கிள் ஏன் இங்கே வந்துக்கிற? ஹலோ மணி, என்ன எதான பிரச்சனையா? ஏன் இங்கே வந்துக்கிற? எதான பிரச்சனையா சொல்லு. எதான பிரச்சனையா? நான் எதுவுமே அவங்கள கூப்பிடவே இல்லம்மா, இந்த தோட்டத்து பக்கத்துல வாஷிங் மிஷின் வைக்க வந்துக்கிறாங்க. ஆண்டி, அது நானா? மணி மணி அங்கிள், அது அவரு காசு தந்துடுவாங்க, நீங்கள் போயிடுங்க ஓகேயா? ஓகே. இங்கே தான் வாஷிங் மிஷின் வைக்கணும். இங்கே ஹோட்டல் ஆயிடுச்சே, இங்கே வைக்க முடியாது. சரி ஓகே. ஓ, இந்த பிளாட்ஃபார்மா நல்லா இருக்கிறே, பக்கத்துலேயே தோட்டம். சரி ஓகே, இங்கே வாஷிங் மிஷின் வச்சிருவோம். சரி ஓகே, வச்சாச்சு. நம்ம கனெக்ஷன் மட்டும் குறியிறோம். கனெக்ஷன் மட்டும் அப்படி குடிச்சிட்டு நம்ம வீட்டுக்கே போயிடுவோம். பக்கம் தானே இருக்கு ஆட்டோலாம், அப்படியே நடந்தே போயிடுவோம். ஆண்டி இங்கே தான் இருக்கிறாங்க. ஆண்டி ஆண்டி, எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணிட்டேன் ஆண்டி. ஓ, ஃபிக்ஸ் பண்ணிட்டியாமா? சரி ஓகேம்மா. ஆண்டி, நீங்கள் சொன்ன மாதிரி நான் எல்லாமே பண்ணிட்டேன். நான் மேலே போய் படுத்துக்கிறேன். என்னடி பண்ணிட்டியா? நான் பண்ணிட்டேன்டி எல்லாமே. அங்கே வாஷிங் மிஷின்லாம் போய் வச்சுட்டேன். வச்சிட்டியா? சரி ஓகேடி, கொஞ்ச நேரம் வந்து ரெஸ்ட் எடு.